ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு vlog எடுக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, பொள்ளாச்சி டு வால்பாறை ரூட்டில் இருக்கிற ஆலியார் டேம்க்கு தான் போயிட்டுருக்கோம். ரொம்ப நாளாக லாக்டவுன்லேயே இருந்து பயங்கரமாக போர் அடிச்சுது. சரி எங்கேயாவது போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். ஸோ சடனாக பிளான் பண்ணது அந்த ஆலியார் ட்ரிப். பக்கத்துலேயே எங்கேயாவது போகலாம் அப்படின்னு யோசிச்சு தான் இங்கே கிளம்பியிருக்கோம். ஸோ ஆலியார் போயிட்டு அது பக்கத்தில் இருக்க மங்கி ஃபால்ஸும் போயிட்டு வரலாம் அப்படின்ற பிளானில் இருக்கோம். நாங்கள் சண்டே மார்னிங் ஒரு 10 o'clock போல் கிளம்புனோம். இங்கேருந்து ஆலியார் ஒரு 80 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ போகிற வழி ஃபுல்லாக ரொம்ப நல்லா இருந்தது. அன்றைக்கி கிளைமேட் வேறு சூப்பராக இருந்தது. மழை பெஞ்சிட்டே இருந்தது. நாங்கள் போகிற வழி ஃபுல்லாக தூரிட்டே தான் இருந்தது மழை. அண்ட் நல்லா மேகமூட்டமாக சூப்பராக இருந்தது. அன்றைக்கி டேவே ரொம்ப ப்ளசண்ட்டாக போச்சு. நீங்களும் இந்த ட்ராவலில் எங்கள் கூட சேர்ந்து ஆலியார் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அண்ட் இந்த பொள்ளாச்சி போகிற ரூட் பற்றி சொல்லணுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். 2 சைடும் மரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும் போகிறதுக்கு. அண்ட் அன்றைக்கி மழை வேறு பெஞ்சிட்டு இருந்ததுனால ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஓகே, நம்ம இப்போ ஆலியார் டேமோட என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. இதோ அங்கே தெரியுது பாருங்கள் ஆலியார் அணை அப்படின்னு. இப்போ நம்ம அதுக்கு போகிற வழியில் இருக்கிற ஆற்றுப்பாலத்தில் நின்றுட்டுருக்கோம். இப்போ உள்ளே போயிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே ஒரு பார்க் இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போனால் மங்கி ஃபால்ஸ் இருக்குது. ஆலியார் டேம்லேருந்து மங்கி ஃபால்ஸ் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்குது. அது வால்பாறை செக் போஸ்ட்டை தாண்டி தான் நம்ம மங்கி ஃபால்ஸ்க்குள்ளே போகணும். இப்போ நாங்கள் அங்கே போனோம். பட் வால்பாறை போகிறவங்கள மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. மங்கி ஃபால்ஸ் இப்போதைக்கு ஓப்பனில் இல்லை. ஸோ அவங்க இப்போ யாரையும் அலோவ் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் அப்படியே ரிட்டர்ன் வந்துட்டோம். அந்த பிளான் அப்படியே ஃப்ளாப் ஆகிடுச்சு. ஸோ நாங்கள் என்ன பண்ணோன்னா ரிட்டன் ஆலியார் டேமுக்கு பேக் சைட் போகிற மாதிரி ஸ்டெப்ஸ் இருந்தது. நல்லா வழி இருந்துச்சு. அந்த வழியில் போயிட்டு அங்கே நல்லா இருந்துச்சு. வியூ சூப்பராக இருந்துச்சு. அங்கே நிறைய பேர் குளிக்கிறதுக்கு சும்மா ஃபோட்டோஸ் எடுக்கிறது அந்த மாதிரி நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய பீப்புள் இருந்தாங்க. நாங்கள் கூட யாரும் இருக்க மாட்டாங்கன்னு நினச்சோம். பட் நிறைய பேர் இருந்தாங்க. அன்றைக்கி சண்டேனால ரொம்ப ரஷ்ஷாக வேறு இருந்தது. நிறைய பீப்புள் நான் எதிர்பார்த்ததை விட லாக்டவுனில் இவ்வளோ பேர் வருவாங்களான்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதை விட நிறைய கூட்டமாக இருந்தது. அங்கேயும் வெயில் இல்லாதனால ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ நாங்கள் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு ஃபோட்டோஸ்லாம் நிறைய எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். நாங்கள் ஃபுட் இருக்குமா என்ன அப்படின்னு தெரியாதனால வீட்டிலேருந்து வெஜிடபிள் பிரியாணி மட்டும் கொண்டு வந்துட்டோம். சரி இங்கே ஃபிஷ் இருந்தால் ஃபிஷ் வாங்கிக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் வந்தோம். அதே மாதிரி இங்கே எல்லா ஷாப்புமே இருந்தது. அண்ட் ஃபுட்டுக்கும் கௌரி கிருஷ்ணா, அதுக்கப்புறம் இன்னொரு ஹோட்டல் இருந்தது, நிறையா இருந்துச்சு. ஸோ நீங்கள் சாப்பிட்றது ஐடியாவில் வந்தாலும் சாப்பிட்டுக்கலாம். அண்ட் ஃபிஷ் ரொம்ப நல்லா இருந்தது. சாப்பிட்டுட்டு நாங்கள் பார்க்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். பார்க்குள்ளே போகிறதுக்கு ஒருத்தருக்கு என்ட்ரி ஃபீ 5 rupees. ஸோ நம்ம உள்ளே போயிட்டு பார்க் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மேலே டேம் வியூ பார்த்துட்டு வரலாம். பார்க் என்ட்ரிக்கு ஆப்போசிட்லேயே கடை இருந்துச்சு. அங்கே ஃபிஷ்ஷு, அதுக்கப்புறம் சாட் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் டிஃபன் ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம டிக்கெட் எடுத்தாச்சு. உள்ளே என்ட்ரி ஆனோடனே பார்க்கோட வியூ பார்க்க இப்படி தான் இருந்தது. அண்ட் இங்கே குட்டி குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஏற்ற மாதிரி ஊஞ்சல் அதெல்லாமே இருந்தது. அண்ட் நல்லா நிறைய ஸ்பேஸ் இருந்தது. நீங்கள் ப்ளசண்ட்டாக உட்காந்து பேசிட்டு அந்த மாதிரி வரலாம். நல்லா இருந்துச்சு. ஓரளவுக்கு நல்லாவே மெயின்டைனும் பண்ணுறாங்க. வீக்கெண்ட்ஸில் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு வரலாம். நெக்ஸ்ட் நாங்கள் அப்படியே கொஞ்சம் நேரம் பார்க் சுற்றி பார்த்துட்டு அப்படியே டேம் மேலே போய் பார்க்கலாம், அந்த வியூ பார்க்கலான்னு சொல்லிட்டு போனோம். இந்த வீடியோலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அன்றைக்கி எவ்வளோ கூட்டம் இருந்திருக்கு அப்படின்னு. நிறையாவே ரஷ்ஷாக இருந்தது. ஃபுல்லாக எல்லா இடமுமே க்ரௌடாக தான் இருந்தது. அண்ட் மேலே போய் வியூ பார்த்தா அங்கேயும் ஃபுல்லாக நிறைய பேர் இருந்தாங்க. வியூ பார்க்க ரொம்பவே நல்லா இருந்தது. கொஞ்சம் நேரம் அங்கே நடந்துட்டு சுற்றி பார்த்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அங்கேயும் மழை தூர ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே கீழே இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இந்த இடத்த நீங்கள் நிறைய மூவிஸில் கூட பார்த்துருப்பீங்க. பழைய மூவிஸ்லலாம் நிறைய எடுத்திருப்பாங்க. இந்த ரோடு, அதுக்கப்புறம் இந்த கெஸ்ட் ஹவுஸ் எல்லாமே காமிச்சிருப்பாங்க. நிறையா ஷூட்டிங் இந்த இடத்துல எடுப்பாங்க. ஃபைனலி இன்றைக்கி டே ரொம்ப சூப்பராக முடிஞ்சிருச்சு. நீங்களும் உங்கள் ஃபேமிலி கூட பொள்ளாச்சி சைட் வால்பாறை அங்கெல்லாம் போனீங்கன்னா ஆலியார் டேம் கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க.
ஓகே. இங்க காலையிலேருந்து சுத்தி பார்த்துட்டே இருந்ததில நாங்களும் டயர்ட் ஆயிட்டோம். அண்ட் மழை வேற தூர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ டைம் வந்து ஒரு 5 கிட்ட ஆகப்போகுது. ஸோ நாங்களும் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறோம். அண்ட் இதோட நான் இந்த விளாகையும் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கன்டினியூஸா நோட்டிஃபை ஆகும்.